அபய குலசேகரன் சோழர் குலத்தில் சிறந்தோன். அபயன் என்றால் அச்சமற்றவன் அப்படின்னு அர்த்தம். அரிதுர்கலங்கன் அதாவது எதிரிகளின் கோட்டைகளை ஊடறுத்து எறுபவன், எதிரிகளின் கோட்டைகளை துவம்சம் செய்து அவர்களை வெல்பவன், அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். அருள்மொழிவர்மன் அதாவது ராஜராஜ சோழனோட இயற்பெயர் தான் அருள்மொழிவர்மன். ரணமுக பீமன் ரணகளத்தில் பீமனை போன்று சண்டை போடுபவன், அதாவது போர்க்களத்தில் பீமனை ஒத்தவன். ரவிகுல மாணிக்கன் அதாவது சூரிய வம்சத்திற்கே மாணிக்க மணியை போல திகழ்ந்தவன், அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். ரவி வம்ச சிகாமணி சூரிய வம்சத்திற்கே தலையணியாக திகழ்ந்தவன், அதாவது ஒரு மகுடமாக இருந்தவன், அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். ராஜகண்டியன் இலங்கையை கண்டி அப்படிங்கிற மாநகர் அமைத்து அரசாண்டதால் இந்த பெயர். ராஜ சர்வஜ்ஞன் இந்திரனுக்கு சமமான ராஜராஜன், அரசர்களில் புலி போன்றவன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். ராஜராஜன் பாண்டியர்களையும் சேரர்களையும் வென்று அரசர்களுக்கெல்லாம் அரசனானதால் ராஜராஜன் என்று பெயர் பெற்றான், அதாவது ராஜாவுக்கெல்லாம் ராஜா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். பகுதி 2ற்கான இணைப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.